அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ்ஐ வரவேற்று தவைகாவினர் பேனர் வைத்ததாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் வெற்றிவேல். வணக்கம். மேலும் விவரம். வணக்கம் பிரியங்கா. அதாவது அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி ஐந்தாம் கட்டமாக தருமபுரி மாவட்டத்தில் நேற்று முதல் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராரு. இந்த நிலையில் பார்த்தோம்னா நேற்று தருமபுரி சட்டமன்ற தொகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி மற்றும் அரூர் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்கள் நேரில் சந்தித்து உரையாற்றினார். அதே மாதிரி இன்று பாலக்கோடு மற்றும் பெண்ணாறு சட்டமன்ற தொகுதியில் மக்களை சந்தித்து பேச உள்ளார். அது மட்டும் இல்லாம பாலக்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காரிமங்கலம் பகுதியில் அதிமுக ஸ்டாலின் இருபுறமும் எடப்பாடி பழனிசாமி வரவேற்க பிரம்மாண்ட பேனர்கள் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேனர்களை அமைச்சதுனால தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக காரிமங்கலம் மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் செல்வம் என்பவர் தனது புகைப்படத்துடன் கூடிய பேனர் வச்சு வரவேற்பு தெரிவித்திருக்காரு. அந்த பேனர்கள் பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தமிழக முன்னாள் முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களே வருக வருக என்று அந்த பேனர் பதிவு செஞ்சிருக்காரு. பேனர்கள் பார்த்தோம்னா ஒரு முனையில் விஜயின் தலையில் பச்சை துண்டு போட்டு கைகூப்பி வணங்குற மாதிரியும், அது மட்டும் இல்லாம வலதுபுறமாக எடப்பாடி பழனிசாமி கழுத்தில் பச்சை துணி போட்டு அவரும் வரவேற்கிற விதமாக அந்த பேனர்ல அச்சிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பார்த்தோம்னா நேற்று குறிப்பாக சொல்லணும்னா நேற்று அரூர் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கும் போது தவாக தொண்டர்கள் ஒரு சிலர் அந்த கொடியை அசைச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அதே சமூகம் அந்த இடத்துல கட்சி தொண்டர்களிலே சரசரப்பு ஏற்பட்டிருந்தது. அது வரவேற்பு விதமாக எடப்பாடி பழனிசாமி அந்த தொண்டர்களுக்கு கைகூப்பி வரவேற்பு தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில் பார்த்தோம்னா இன்று காரிமங்கலம் பகுதியில் தாவேக நிர்வாகி ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு பேனர் வச்சு பரபரப்பாக ஏற்பட்டிருக்கு பிரியங்கா.